மோகன் கன்சல்டி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாகவும் ரொம்ப பரபரப்பாக கேட்குறாங்க வண்டிங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா RX-Z தாங்க. RX-Zலேயே பார்த்தீங்கன்னாக்கா 1997 மாடலுங்க. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு எப்படி நம்ம மனசில் நினைக்கிறோமோ அந்தளவுக்கு க்ளீனாக ரெடி பண்ணிக்கிறாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 17 சைஸ் வீல் போட்டு எல்லாமே ஆல்டர் பண்ணி போட்டிருக்காங்க. 2 டயர் புதுசு, போக்ஸ் புதுசு, ரிம்முலேருந்து எல்லாமே தெளிவாக ஒவ்வொன்றும் எல்லாமே பார்த்து பண்ணிக்கிறாங்க. பம்பர் முதல் கொண்டு எல்லாமே நம்ம ஆன்லேருந்து ஸ்பீடா மீட்டர்லேருந்து டாட்டரில் அந்த கொடுத்தவங்கனாக்கா எவ்வளோ ஸ்பீடு ஓடுதுன்ற முதல்ல கொண்டு அந்த எக்ஸ்ட்ரா கேபிள் முதல்ல கொண்டு எல்லாமே குதி தாட்டல் வாங்க அதுவும் மாட்டியிருக்காங்க. ஒவ்வொன்றும் எல்லாமே பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி அந்த அளவுக்கு நீட்னஸாக பண்ணிக்கிறாங்க. பெயிண்டிங் ஒர்க்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 ரூபா முன்ன பின்ன ஆச்சு. அந்த அளவுக்கு கண்டிஷன் இருந்து எல்லாமே க்ளீனாக இருக்குங்க. ஒரு கார்பரேட்டர் புது கார்பரேட்டர் போட்டிருக்காங்க. போர் கேர்லேருந்து எல்லாமே க்ளீனாக எப்படி இருக்கணுமோ ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா நாய்ஸுக்குன்ற மாதிரி கிடையாதுங்க. பேட்டரி புதுசு போட்டிருக்காங்க. ரூட்ஸ் ஆர்னை போட்டிருக்காங்க. எல்லாமே கட் அவுட்ரு முதல் கொண்டு ஆர்னை முதல் கொண்டு எல்லாமே க்ளீனாக A to Z மொத்த ஃபைபர் ஐட்டமும் போட்டு எல்லாமே க்ளீனாக ரெடி பண்ணிக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா